ஹை ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்கே குக்கிங் சேனல். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா ஃபிஷ் சில்லி தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் பாறை மீன் எடுத்துட்டு போன்லெஸ் பண்ணி வச்சிருக்கேன். 65 மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். கரம் மசாலா எடுத்து வச்சிருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் வச்சிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். 1 ஸ்பூன் பெப்பர் தூள் வச்சிருக்கேன். கொஞ்சோண்டு ஃபுட் கலர் எடுத்து வச்சிருக்கேன். 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் 1 ஸ்பூன் அரிசி மாவும் எடுத்து வச்சிருக்கேன். வெள்ளைக்கரு எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து வெங்காயம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ 1/2 லெமன் கம்மியாக எடுத்து வச்சிருக்கேன், அதை புரிஞ்சிக்கலாம். இப்போ எக் ஒயிட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1/2 hour ஃபிஷ்ஷை மேரினேட் பண்ணி எடுத்தாச்சு. கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாச்சு போட்டுடலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து ஃபிஷ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கருவேப்பிலை போட்டு மிளகாய் போட்டலாம். வெங்காயத்தையும் பொண்ணு போடலாம். ஃபிஷ்ஷிலியை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான ஃபிஷ் சில்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.